மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. This is G4 RTX Asus. அட நீ ஏன்டா பிஸ்னஸ்னா ஒரிஜினமா இருக்கு. நீங்க இப்படி ஒரு ஷாப் ஆரம்பிச்சு அசம்பிள் பண்றதுக்கு ஒரு பையனை மட்டும் வச்சுட்டு நீங்க ஐடியாஸ் மட்டும் சொல்லலாம்ல. This is our motherboard. வாய்ஸ் பாட்டு பேக்ரவுண்ட் எனக்கு தெளிவா இருக்காது. இது மட்டும் 30,000 ரூபாய் மக்களே. இங்கே ரெண்டு இப்படி ஒரு சைடாக இப்படி இங்கே இந்த 2 டாட் இருக்கா, இந்த 2 டாட். சரி ஓகே. இது லெஃப்ட் ரைட் எடுக்கலாம். இந்த முக்கு இங்கே தான், இங்கே எக்ஸ்ட்ரா வித்தியாசமாக கொடுத்துருக்கா, அது எங்கேயாவது வருதா? இதுக்கு மேலே வைக்க வேண்டியது. ரெண்டு 8 GB ரேம்கள் XPG கேமிங் 3200 ரூபா. டோட்டலி 16 GB. இதன் பெயர் என்ன? இது SSD 500 GB SSD சாம்சங் பெயர். இதுதான் நம்மளுடைய பவர் சப்ளை. இங்கே நம்ம ஊருக்கு 650 கரெக்ட். இந்த கிராஃபிக் வரைக்கும் இவ்வளோ பவர் தேவைன்றதுனால நான் இதை ப்ரிஃபர் பண்ணுவேன். இது வந்து 54
அதனால யூஸ் ஓகே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் மக்களே. ஃப்ரண்ட்டில் கொண்டு வரத சரி ஓகே ஜஸ்ட் நம்ம வச்சு பார்க்குறோம் அவ்வளோதான். உள்ள ஒரு எம்னு இருக்கும் B550M அப்படின்னா அது வந்து மைக்ரோ ATX சைஸ். ATX சைஸ்னால் இதோட லென்த்தியாக இருக்கும். அது கூட M80Xனால் கரெக்டாக இந்த ஏரியாவுக்குள்ளே கரெக்டாக சீட் ஆகும். ITXனால் போர்டு சைஸே இவ்வளோ தான் இருக்கும். ஓகே கரெக்டாக இந்த IO பிளேட்டோட இந்த அளவில் முடிஞ்சிடும் ITX. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். அடிட்டான். சரி அது என்ன பிராண்டு? இது என்ன பிராண்டு? ஓப்போ. ஓப்போ பார்த்து அது ஓப்போங்கிறது கேவலமாக தெரியுது. நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். நம்ம ஒரு என்ன ஒரு சீட்டிங் ஆளு ஒயிட் கலர் இருக்கா, இதுல பாருங்க கருப்பு கலர்ல இருக்கிறது 3 தானே இருக்கு. நான் அதை தான் பார்த்தேன். ஏமாங்க தப்பு இருக்கு அவ்வளோ இறுக்கி கழிப்பிச்சு. வந்து வேறு வழியே கிடையாது. இதெல்லாம் மாட்டியாகும். இது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் இந்த போர்ட்டு. என்ன போட்டது? ஃபேன் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். RGBனா நீங்கள் இங்கே தான் வந்து சேஞ்ச் பண்ணலாம். கலர், ஸ்பீடு, மோடு இது வெளியில் வைக்க முடியாதா? இப்போ கலர் மாத்திரக்கு ஒவ்வொரு தடவையும் நான் CPU பாக்ஸை கழட்டிட்டா இருக்க முடியும். இல்லை அதுக்கு ஒரு பட்டன் கொண்டு வந்துருப்பாங்க. அந்த பட்டனில் வர மாதிரி இருக்கும். ஆன்டானாலும் அதெல்லாம் இது நமக்கு கலர் தான் வரும். ஐட்டம் Come on, let's do it. பாட்டு போடுறது அப்படி விட்டு போட்டோம், ஆன் பண்ணிட்டோம். முன்னாடி எல்லா லைட்டும் எரியுது. 2 பேரும் ஓடல. ஃபேனோட ஃபேன் தான் கனெக்ஷன் கொடுக்கல. உள்ள அவன் ஒரு போர்ட்டில் கொடுத்துருக்கான். ஆறு மக்களே கலர் கலராக எரியுது. அப்படி இதுலேயும் கலர் தெரியுது. டிஸ்பிளே போர்ட்டில் அவுட் எதுவும் வரல. நானும் பார்க்க முடியாது. உள்ள இருக்கிறது அவங்க கலராக ரிஃப்ளெக்ட் அடிக்குது. இந்த கலர் கிழிச்சா தான் நல்லா பண்ணுவாங்க. அது மாதிரி காட்டுது.
எவ்வளோ 12 வா 3200 வரைக்கும் வேன் ஓட்டலாம் ஃபீல் ஆகுது இப்போ நம்ம வந்து மற்ற சின்ன சின்ன டைடிங் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு Okay. க்ளோஸ் பண்ணிடுவோம்.